பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் 7 பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் முதல் பாகத்தின் அடுத்த பகுதி பரோபகாரம். பிதிர்கடன் பரமேஸ்வர பூஜையான வேத யஜ்யம் எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு படைப்பது ஆகியவற்றை வைதீக மதம் விதிக்கிறது. திருவள்ளுவரும் இதே தர்மத்தை தான் விதித்திருக்கிறார். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. வள்ளுவர் வேத பிராமணத்தை மதித்தே குறள் எழுதினார் என்பதற்கு மிகவும் ஆதரவாக இருக்கப்பட்ட குறள்களில் இதுவும் ஒன்று. திருவள்ளுவர் வைதிக மதஸ்தரே அல்ல. அவர் ஜைனர் அல்லது பௌத்தர் அல்லது எல்லா மதங்களையும் கடந்தவர். வேதம் கூறும் தர்மங்களுள் ஹிம்சையுள்ள யாகத்தை திருவள்ளுவர் வெளிப்படையாகவே கண்டிக்கிறார் என்று சிலருக்கு அபிப்பிராயம். கீழ்கண்ட குரலை மேற்கோள் காட்டுகிறார்கள். அவிசுரிந்து 1000 வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகித்து உண்ணாமை நன்று. ஹவிசை அக்னியில் ஆகுதி செய்து 1000 யாகம் செய்வதை விட 1 பிராணியையும் வதைத்து உண்ணாமல் இருப்பது சிரேஷ்டம் என்று இதன் அர்த்தம். இதை படித்த பின்னும் கூட என் அபிப்பிராயமோ, திருவள்ளுவர் வைதிக அனுஷ்டானங்கள் அனைத்திலும் பூரண நம்பிக்கை கொண்டவர் என்பதே. காவிரியின் பெருமையை சொல்ல வந்த ஒருவர் 1000 கங்கையை விட 1 காவிரி உயர்ந்தது என்று சொன்னால் கங்கையும் உயர்ந்தது என்றே அர்த்தமாகும். காவிரியை ஸ்லாகித்து பேச விரும்புகிற ஒருவர் 1000 சாக்கடையை விட 1 காவிரி உயர்ந்தது என்று சொல்வாரா? அப்படியே திருவள்ளுவர் அஹிம்சையை ஸ்லாகித்து பேசும்போது 1000 யாகத்தை விட அஹிம்சை உயர்ந்தது என்றால் யாகமும் உயர்ந்தது என்றே அர்த்தமாகும். ரொம்ப உயர்ந்த ஒன்றை சொல்லி அதைவிட இது ரொம்ப ரொம்ப உசத்தி என்று தானே சொல்வது வழக்கம். இந்த குறள் இல்லற இயலில் சொல்லப்படவில்லை, துறவர இயலிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. துறவிக்கு யாகத்தில் அதிகாரம் இல்லை. அவனுக்கு மட்டுமே வைதிக மதம் பூரண அஹிம்சையை விதிக்கிறது. அதையே வள்ளுவரும் வலியுறுத்துகிறார். உலகத்துக்கெல்லாம் உபயோகமான ஒரு கிரந்தத்தை தந்திருக்கும் திருவள்ளுவர் வைதிகத்தை ஆட்சேபிக்கும் நாஸ்திகர் அல்லர். திருவள்ளுவர் விருந்து என்று சொல்கிற விருந்தோம்பல் வைதிக மதத்தில் மனுஷ்ய யஜ்ஞம் எனப்படும் விருந்தோம்பல் என்பதே. இன்னும் கொஞ்சம் விரித்தால் அன்னதானம் என கொள்ளலாம். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமைப்பதற்காக பானையில் அரிசி போடும் போது பகவானை நினைத்துக் கொண்டு ஏழைகளுக்கு என்று 1 பிடி அரிசியை 1 கலயத்தில் போட்டுவிட வேண்டும். இப்படி பல குடும்பங்களில் தினமும் போட்டு வைப்பதை பேட்டைக்கு பேட்டை சேகரித்து சமைத்து ஆங்காங்குள்ள ஆலயத்தில் நிவேதனம் செய்து ஏழைகளுக்கு அளிக்க வேண்டும். 1 பிடி அரிசியோடு 1 பைசாவும் தினந்தோறும் போட வேண்டும். சேகரித்த அரிசியை சமைப்பதற்காக விறகுக்கு சாதத்தில் சேர்த்து கொள்ள மிளகு பொடியோ அல்லது வேறு ஏதாகிலும் வியஞ்சனமோ தயாரிப்பதற்கு சமையல் பாத்திர வாடகைக்கு இப்படிப்பட்ட மேல் செலவுகளுக்குந்தான் அந்த 1 பைசா. இந்த திட்டத்தை நடத்தி காட்டுவது பெரிய பரோபகாரம். பசித்து வந்த ஏழைகளுக்கு ஈஸ்வரனின் கோயிலில் இப்படி பிரசாதம் கிடைக்கிறது என்றால்
வயிறும் மனசும் குளிரும். இதனாலாவது கோயிலுக்கு வருகிற வழக்கம் ஏற்பட்டு பக்தியும் வளரும். வெறுமே சாப்பாடு என்றில்லாமல் ஈஸ்வரனுக்கு நிவேதனமான பிரசாதம் என்று இருப்பதால் அந்த அன்னம் சித்த சுத்தியும் அளிக்கும். அன்னதானம் பரோபகாரத்தில் ஓர் அம்சமே. பரோபகாரம் சமூக சேவை, சோஷல் சர்வீஸ் என்று இந்த நாட்களில் ஆர்ப்பாட்டமாக பிரகடனம் பண்ணுவதை முற்காலங்களில் எந்த பகட்டும் இல்லாமல் சுபாவமாகவே மக்கள் செய்து வந்தனர். இதற்கு பூர்த்த தர்மம் என்று ஒரு பெயர். ஜனங்களுக்காக கிணறு குளம் வெட்டுவது, அன்னதானம், அவர்களின் ஆத்மக்ஷேமத்துக்காக கோயில் கட்டுவது, அதனங்கமாக நந்தவனம் அமைப்பது எல்லாம் பூர்த்த தர்மத்தில் சேர்ந்தவை. இதில் கிணறு குளம் வெட்டுவது முதலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் பேச்சு வழக்கில் கூட அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், வெட்டி கொண்டிருக்கிறானா என்கிறோம். வெட்டுவது அவ்வளவு பெரிய தர்மம். தாகமெடுத்த பசுக்களும் மற்ற பிராணிகளும் நீர் அருந்துவதற்காக கிராமத்துக்கு வெளியே மேய்ச்சல் பூமியில் ஒரு குளம் வெட்டினால் எவ்வளவோ புண்ணியம். ஒரு கிராமத்தில் அல்லது பேட்டையில் இருக்கிற சகலரும் பணக்காரர் ஏழை என்கிற வித்தியாசம் இல்லாமல், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற வித்தியாசம் இல்லாமல் ஒன்று சேர்ந்து மண்வெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட சரீர பிரயாசையுள்ள பரோபகார சேவையில் ஈடுபட வேண்டும். இதனால் சமூக ஒற்றுமையும் அதிகமாகும். புத்தியை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக கல்வி, மனசு சுத்தமாக தியானம், வாக்கு சுத்தமாக ஸ்லோகம், இப்படியெல்லாம் இருக்கின்றன அல்லவா. சரீரம் சுத்தமாவதற்கு அந்த சரீரத்தால் சேவை செய்ய வேண்டும். உழைக்க உழைக்க சித்த சுத்தியும் வரும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இல்லாமல் எல்லாருடனும் சேர்ந்து மண்ணை வெட்டும் போது அகங்காரத்தையும் வெட்டி எடுத்ததாகும். குளத்தில் தண்ணீர் ஊறுவதை விட நம் ஹிருதயத்தில் ஊறுகிற அன்பே முக்கியம். வெளிவேஷம் டெமான்ஸ்ட்ரேஷனே வேண்டாம். அவரவரும் பிறருக்கு தெரியாமல் ஏதாவது ஒற்றையடி பாதைக்கு போய் அங்கே இருக்கிற கண்ணாடி துண்டுகளை அப்புறப்படுத்தினால் கூட போதும். அதுவே பரோபகாரம், சித்த சுத்தி என்கிற ஆத்ம லாபமும் ஆகும். பகவத் ஸ்வரூபமாக எல்லோரையும் நினைத்து நமக்கு கரச்சரணாகதிகள் தந்துள்ள பகவானுக்கு பிரீத்தியாக அந்த கரச்சரணங்களைக் கொண்டு பரோபகாரம் செய்வோம். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர. பிரிவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவா சரணம். ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நம. குருவின் திருவடி காமதேனுபாம், குருவின் கரங்கள் கற்பக தருவாம். குருவின் திருவடி காமதேனுவாம், குருவின் கரங்கள் கற்பக தருவாம். குருவின் திருவடி காமதேனுவாம், குருவின் மொழியோ நான் மறையாம். குருவின் மொழியோ நான் மறையாம், குருவின் அருளே திருவருளாம். குருவின் அருளே திருவருளாம், குருவின் திருவடி காமதேனுவாம். குருவின் விழிகள் பெருநிதியாம், குருவின் விழிகள் பெருநிதியாம், குருவின் வழியே நல்வழியாம். குருவின் வழியே நல்வழியாம், குருவின் அருகில் குறைவிலையாம். குருவின் அருகில் குறைவிலையாம்,
குருவை அடைந்தால் நிறைவாமே, குருவை அடைந்தால் நிறைவாமே. குருவின் திருவடி காமதேனு குருவோட திருவடி காமதேனு மாதிரி கெட்டதெல்லாம் அள்ளி வற்றாம கொடுத்துட்டு இருக்குமா. அவருடைய கரங்கள் கற்பக தருமாறு நினைச்சதெல்லாம் தருமா. அவருடைய மொழிகள் வந்து வேதத்துக்கு சமானமானது. அவருடைய அருள் தான் திருவருள் நமக்கு. அவருடைய பார்வை நமக்கு பெரிய நிதி. அந்த கட்டாட்சம் அவர் காட்டும் வழிதான் நமக்கு நல்ல வழி. அவர்கிட்ட நிறந்தவனா நமக்கு எந்த குறையும் கிடையாது. அவரை நம்ம சரணம்னு அடைஞ்சிட்டா நமக்கு நிறைவு தான். எத்தனை கஷ்டமா இருந்தாலும் அப்படி சும்மா ஒரு நிமிஷமா எல்லாம் மறைஞ்சு போயிடும். சுவிட்ச் போட்ட உடனே வெளிச்சம் வந்த உடனே இருட்டா காணும் இல்லையா. அது மாதிரி அவருடைய கருணா கட்டாட்சம் நமக்கு பட்டுடுத்துன்னு சொன்னாலே கவலையெல்லாம் தீர்ந்து போயிடும், குறைகளெல்லாம் தீர்ந்து போயிடும், நோய்களெல்லாம் தீர்ந்து போயிடும். எத்தனை பிராரத்த கர்மமா வந்தாலும் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதுக்கு ஒரு சின்ன இன்ஸ்டன்ஸ் நம்ம இப்ப பாக்க போறோம். என்னன்னா, ஒரு அம்மா ஒத்த இருந்தா கிட்டத்தட்ட ஒரு 60 வயசுக்கு மேற்பட்டவனா இருப்போம், பரமபக்தே பெரியவா கிட்ட. அந்த அம்மா வந்து வருஷா வருஷம் இந்த வரலட்சுமி விரதம், நவராத்திரி எல்லாம் பண்ணுவா, லலிதா சாஸ் நாமம், அபிராமந்தாதி எல்லாம் சொல்லுவா, காமாட்சி விரதம் எல்லாம் சொல்லுவா. அடிக்கடி போய் பெரியவாள்லாம் தரிசனம் பண்ணிட்டு வருவா. எல்லாரையும் போய் இந்த பெரியவா தரிசனம் பண்ணிட்டு வாங்கோம் பா, அப்பெரியவாகிட்டே வாங்கின இந்த பிரசாதத்தை எல்லாத்துக்கும் கொடுப்பா. அப்படி ஒரு அம்மா இருந்தா. அந்த அம்மாவுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு வரலட்சுமி விரதத்தன்னைக்கு காத்தால என்னவோ ரெண்டு கண்ணுமே தெரியாத மாதிரி ஒரு இது வந்துடுத்து. என்னன்னு தெரியல, பிள்ளைய கூப்பிட்டு கேட்கறா, என்னப்பா கண்ணு என்ன, ரெண்டு கண்ணுமே தெரியல, எதிர இருக்கிற ஆள் கூட தெரியல. லலிதா சாஸ் நம்ம புஸ்தத்தை எடுத்து பார்த்தா ஒரு எழுத்து கூட பார்க்க தெரியல கண்ணுக்கு, படத்தை பார்த்தா சுவாமி கூட தெளிவா தெரியலையே, பயமா இருக்கே அப்படின்னு ஒன்ன. அம்மாவை ஒரு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கூட்டு போய் காமிச்சா, கண் டாக்டர்கிட்ட. அவர் சொன்னார், கொஞ்சம் டீப்பா நல்லா செக் பண்ணி பார்க்கணும், அதனால ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆஸ்பத்திரிக்கு எழுதி கொடுத்தார். சரின்னு சொல்லிட்டு இவ வந்து அம்மாவை அழைச்சிருந்து அவர் பிள்ளை என்ன பண்ணா, அந்த பக்கத்தில் இருக்க பெரிய ஐ ஆஸ்பத்திரி அங்க போயிட்டான். அங்க போய் அந்த அம்மாவுக்கு எல்லா டெஸ்ட் எல்லாம் பண்ணினா, எத்தனை டெஸ்ட்டும் உண்டோ அத்தனையும். இப்பதான் நம்ம ஒரு ஆஸ்பத்திரின்னு உள்ள போயிட்டோம்னா எத்தனை மிஷின் வச்சிருக்காளோ அத்தனையிலயும் நம்மளை போட்டு பாக்குறா இல்லையே. அது மாதிரி அன்னைக்கு ஏதோ குறைச்சலாதான் இருந்திருக்கும். இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு 20-30 மிஷின் எல்லாம் கிடையாது, ஒரு 3 நாள் இருந்திருக்கும். அதுல எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இந்த டாக்டர் வந்து பெரிய குண்டு தூக்கி போட்டார். உங்களுக்கு கண்ணுல ரெண்டு கண்ணுலையும் ஆபரேஷன் பண்ணியாலும் அது வந்து இப்ப உடனே பண்றதுக்கு முடியாது, ரொம்ப கஷ்டம். இப்ப வந்து 1 மாசமாவது ஆகணும். என்ன கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அது கை கண்ணுல அந்த புறன்னு சொல்லுவாள்யா, அது இன்னும் கொஞ்சம் கேட்ராக்டுங்கிறாளே, அது இன்னும் கொஞ்சம் பழுக்க வேண்டியிருக்கு. இன்னும் கொஞ்சம் பழுத்தாதான் 1 மாசமாவது ஆகும். ஒரு கண்ணுக்கு பண்ணிட்டு இன்னொரு 1 மாசம் பொறுத்து தான் அடுத்த கண்ணுக்கும் பண்ணணும். இந்த மாமிக்கு ஒரே நடுங்கி போயிட்டா. இப்பவே ஒண்ணுமே தெரியல, கண்ணு தெரியாத அப்படியே தடவைன்னு போக வேண்டியிருக்கு. யாரோ ஒருத்தர் கைப்பிடிச்சு கூட்டின்னு வர லெவலுக்கு வந்தாச்சு நம்ம. இவர் இன்னும் 1 மாசம் கழிச்சு தான் ஒரு கண்ணுக்கு பண்ணுவேங்கிறார், அதுக்கப்புறம் 1 மாசம் கழிச்சு இன்னொரு கண்ணுக்கு பண்ணுவேங்கிறார். என்ன பண்றது, சரி சரி நாங்க அப்புறம் வரோம் சொல்லி வந்துட்டா. வந்துட்டு பழைய டாக்டர்கிட்டயே வந்து காமிச்சா. அவர் சொன்னார், நான் வந்து நாளை அன்னைக்கு நான் வெளிநாட்டுக்கு போறேன், நான் வரத்துக்கு 1 மாசம் ஆகும், இல்லைன்னா நானே கூட வந்து பண்ணிடுவேன். சித்த இறங்க 1 நிமிஷம் இருங்கணும் டைரி எல்லாம் எடுத்து பார்த்தா அவருக்கு வந்து அவர் ஏதோ அந்த டேட்ல ஏதோ தப்பா ஏதோ புரிஞ்சுட்டு போட்டு 2-3 நாள் கழிச்சு தான் போறாரு. அவர் சொன்னார், நீங்க ரிஸ்க் எடுத்துக்கிறதா இருந்தா நானே பண்ணிடுறேன் இந்த ஆபரேஷனை. இங்க பக்கத்துல இன்னொரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அந்த ஆஸ்பத்திரிக்கு நான் போறேன், நீங்க அங்க வாங்கோ. ஏன்னா நான் வரத்துக்கு 1 மாசம் ஆகும், அது அர்ஜென்டா பண்ணா தேவையில்லைங்கிறதுனால தான் உங்களை வந்து இன்னொரு ஆஸ்பத்திரிக்கு நான் அனுப்பிச்சேன். இப்ப நானே பண்றதா இருந்தா இந்த ஆஸ்பத்திரிக்கு நீங்க இன்னைக்கு ராத்திரி நீங்க அட்மிட் பண்ணீங்க, நாளைக்கு 1 கண்ணுக்கு பண்றேன், நாளன்னைக்கு 1 கண்ணுக்கு பண்ணிவிடுறேன். ஏன்னா அது அடுத்த நாள் நான் வெளிநாட்டுக்கு போறதுனால. அடுத்தடுத்த நாள்ல 2 கண்ணுக்கும் பண்ணலாமான் பாருங்க. நீங்களும் பெரியவா பக்தர், நானும் பெரியவா பக்தர். பெரியவா மேல பாரத்தை போட்டு அவருடைய அருளை வேண்டிட்டு இதை பண்ணுவோம். பெரியவா உங்களுக்கு நல்ல வழி விட்டுடுவா, பார்வையை கண்டிப்பா தெரிய வச்சுடுவா, பண்ணிடலாமே அப்படின்னா. உடனே அந்த மாமி என்ன பண்ணா, மறுநாள் ஆஸ்பத்திரி இங்க போனா இந்த டாக்டரே அங்க வந்துட்டார். வந்தார், முதல் நாளைக்கு 1 கண்ணுக்கு ஆபரேஷன் பண்ணிட்டார். ஆச்சு, அடுத்த நாளைக்கு அடுத்த 1 கண்ணுக்கும் ஆபரேஷன் பண்ணிட்டார். அவரும் ஃபாரினுக்கு கிளம்பி போயிட்டார். அதுக்கு அடுத்த நாள் இந்த அம்மா மறுநாளைக்கு மறுநாள் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தா அப்படி அப்பெல்லாம் என்னன்னா ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் கட்டு பிரிப்பா.
அது ரெண்டு கண்ணி கட்ட பிரிச்சு அந்த டாக்டரோட அசிஸ்டன்ட் அவர் போனார். இந்த கட்டெல்லாம் பிரிச்சுட்டு டாக்டர் எழுதி கொடுத்த மருந்து. இப்பெல்லாம் ஒரு அஞ்சோ ஆறு மருந்து, ஒரு நாளைக்கு எட்டு வேலை எல்லாம் போடுச்சு. அப்படியெல்லாம் கிடையாது. அந்த காலத்துல ஒரே ஒரு மருந்து தான் தருவா, அதை நாலு வேலை போடணும், ஒரு மாசத்துக்கு போடுவா அப்படிதான். அப்படி இந்த மாமிக்கு கொடுத்துட்டா அப்படியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அந்த கட்டு பிரிச்ச உடனே அந்த உலகமே பார்த்தா அப்படி அவ்வளவு பிரகாசமா திவ்யமா இருந்தது. மாமி முதல்ல கூட்டின்னு போய் பெரியவா படத்துக்கு முன்னாடி நின்றுவோம், நான் பெரியவாளதான் முதல்ல பார்ப்பேன்னு சொல்லி தகுந்து பார்த்தா பெரியவா படம் ஜெகஜோத்தியா அந்த மாமிக்கு தெரிஞ்சது. அந்த பெரியவாளை பார்த்த உடனே என்ன அப்படியே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாளாம். ஆச்சரியப்பட்டு போட்டோன்னு அந்த அம்மா என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே ஒரு மாசத்துக்குலாம் கிளம்பிட்டான் பெரியவாளை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டா. எல்லாம் பெரியவாளுடைய கருணை தான், பெரியவாளுடைய இதெல்லாம் தான் இந்த மாதிரி கிடைச்சதுன்னு சொல்லி இந்த தன்னோட நன்றியை தெரிவிக்கணும்னு அந்த அம்மையார் என்ன பண்ணா பெரியவா தரிசனத்துக்கு நேராக கிளம்பி போயிட்டா. பெரியவா இருக்கிற இடத்துக்கு கேம்புக்கு போயிட்டு தள்ளி நின்று இருந்தா பெரியவாளை பார்த்து அங்கிருந்தே பார்த்து ரசிக்கிறா பெரியவாளை. பெரியவாளை இந்த அம்மா பார்த்துட்டு செய்கையிலே கேட்கிறார், கண் ஆபரேஷன் ஆயிடுச்சா அப்படின்னு கண் காமிச்சு கேட்கிறார். அங்கேருந்து என்ன தெரியறதா அப்படின்னு கேக்குறாரு. இது நன்னா தெரியறதா அப்படின்னு கேக்குறாரு. இந்த அம்மா நன்னா தெரியுது, அங்கேருந்தே தெரியறதா அப்படின்னு கேக்குறா பெரியவா. ரொம்ப சந்தோஷம் மாமிக்கு. எங்க ஒரு இருபது அடி தள்ளி நின்னு பாக்குறா, முன்ன கையில பக்கத்துல வச்சிருந்த படம் தெரியல, புத்தகம் தெரியல. இப்ப பெரியவா கருணையில ரெண்டு கண்ணையும் அடுத்தடுத்த நாள்லயே ஆபரேஷனை பண்ணிட்டு இங்க வந்து இருபது இருபத்தஞ்சு அடி தள்ளி நின்றுட்டு பார்த்தா பெரியவா கண்ணு நன்னா கண்ணுக்கு தெரியறா பெரியவான்னு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. மாமி கிட்டவான்னு கூப்பிட்டாராம் பெரியவா. கிட்ட நேர போனான். அந்த அம்மனி அப்படியே பெரியவா காலில் சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணி, சாஷ்டாங்கம் நம்ம சொல்லி அதெல்லாம் வந்து ஆம்பளைகள்லாம் அஷ்டாங்கம் விழுற மாதிரி பண்ணும்பா, அவளுக்கு பஞ்ச அங்கமும் பூமியில படுற அப்புறம் நமஸ்காரம் பண்ணுன்னுவா. நம்ம தான் பார்த்துருப்பாங்க பொம்மை நாட்டில் எப்படி நமஸ்காரம் பண்ணுவா, ஆம்பளைகள் எப்படி துண்டை இடுப்பில் கட்டின்னு நமஸ்காரம் பண்ணுவான்னு பார்த்துருப்போம். இந்த அம்மா அப்படியே கண்ணில் கண்ணீர் மிருக உணர்ச்சி வசப்பட்டு, உடனே பெரியவா சொல்ல அழப்படாது, ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கணும், கண்ணிலலாம் ஜலம்லாம் வரப்படாது, டாக்டர் சொன்னபடியா கேளு, இந்த மருந்தெல்லாம் கண்ணுக்கு போட்டுக்கோ, ரொம்ப நன்னா இருக்கும், கவலையே படாத, உனக்கு நன்னா கண்டு தெரியும், நீ கண்ணாடியே போட்டுக்காத பார்க்கலாம், கண்ணாடியே போட்டுக்காத படிக்கலாம், உனக்கு எதுவுமே வேண்டாம், தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த கருணை மா முகில் ஆசீர்வாதம் பண்ணி அந்த அம்மாவை அருள் கட்டாட்சத்தோட பிரசாதத்தெல்லாம் கொடுத்து நன்னாரு அப்படின்னு சௌக்கியமா இரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம். அந்த அவரோட பிள்ளைகிட்டையும் சொல்லி அவருக்கும் பிரசாதத்தை கொடுத்து சரியான சமயத்தில் கொண்டு போய் அம்மாட்ட சரியான டாக்டர்கிட்ட காமிச்சு அவருக்கு வைத்தியம் பண்ணி அவருக்கு எல்லாம் பண்ணப்ப, இது வந்து தொடர்ந்து அம்மாவை நன்னா ரட்சிக்கணும். அம்மாவுக்கு மிஞ்சின்னு ஒரு தெய்வமே கிடையாது. கண் கண்ட தெய்வம் கலியுகத்தில் அம்மா தான். பகவானே எல்லாருக்கும் அவதாரம் பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் எல்லாருக்கும் அம்மாவா இருக்காராம் பெரிய அந்த பெருமாளே சுவாமியே அப்படி இருக்காராம். அதனால ஒத்தருக்கும் அவ அம்மா தான் வந்து பெருமாள் தானே தன்னை வந்து அம்மாவா படைச்சிருக்கான்னு நினைச்சிட்டு வணங்கி அவளுக்கு தொண்டு செய்யறது பெரிய பாக்கியமா நினைக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுகிரகம் பண்ணி அருளரை கொடுத்து அனுப்பிச்சாலாம். அவருடைய கருணையில இந்த மாதிரி எத்தனையோ விதங்கள்லாம் நடந்திருக்கு, எத்தனையோ பேர் இருக்கு. அவளுடைய அனுபவங்கள்லாம் நம்ம சொல்ல சொல்ல கேட்க கேட்க நமக்கு மெய்சில் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் பல நிகழ்வுகள்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கறது இருக்கும். அது வரைக்கும் ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர ஸ்ரீ குருப்யோ நம ராம் ராம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்முகம். மகாபிரிவா காஞ்சிபுரத்தில் தேனம்பாக்கத்தில் கலவையெல்லாம் இருந்துருக்கிறதே பல நிகழ்ச்சிகள். அதில் ஒரு சமயம் காஞ்சிபுரத்தில் சர்வசாகா சம்மேளனம் அப்படின்னு ஒரு வித்வத் சதஸ் நடந்தது. வேதத்துக்கு நாலு வேதம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதில் பல சாகைகள்லாம் இருக்குது. இந்த சாகைகளை படித்தவாள்லாம் பல பேர் நாட்டில் இருக்கா. அவள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சர்வசாகா சம்மேளனம் அப்படின்னு பெரியவா ஏற்பாடு பண்ணி நடந்தது. அந்த சர்வசாகா சம்மேளனத்துக்கு காசி முதலான இடங்கள்லேருந்து பல வித்வான்கள்லாம் வந்திருந்தா. ஒரு பத்து நாள் போல் அந்த நடக்கிறது. அது முடிய போகிறது, முடிஞ்சு எல்லாரும் ஊருக்கு போகணும். அப்போ ஊருக்கு போகிறதுக்கு முன்னால் காஞ்சிபுரத்தில் மடத்தில் வெங்கடகிருஷ்ண சாஷிகள் அப்படின்னு இருந்தார். அவர்கிட்ட வந்து எல்லாரும் சொன்னான், இங்கே காஞ்சிபுரம் கோவிலுக்கெல்லாம் ரொம்ப பிரசித்தம், பல கோவில் இருக்குது, இந்த கோவில்லாம் போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதே வெங்கடகிருஷ்ண சாஷன் வந்து பெரியவாள்கிட்ட கேட்டார். இந்த காசியிலேருந்து வந்த பண்டிதா எல்லாரும் காஞ்சிபுரத்தில் எல்லா கோவிலையும் பார்க்கணுங்கிறா.
எந்த கோவிலுக்கெல்லாம் அழிச்சுன்னு போகிறது, பெரியவா என்ன நிறைய நூற்றுக்கணக்கான கோவில் இருக்குது, இதை எதெல்லாம் முக்கியம் எதை அழிச்சுன்னு போகணும் அப்படின்னு நாமளாகவே போகிறத வந்து செலக்ட் பண்ணி போகிறது ரொம்ப சிரமம். அதனால் பெரியவாள்கிட்ட போய் கேட்டார், எந்தெந்த கோவிலாம் முக்கியமான கோவில் சொன்னால் அழிச்சுன்னு போய்ட்டுறேன் அப்படின்னு. பெரியவா பல கோவில் சொன்னான், இந்த கோவிலுக்கு அழிச்சுன்னு போக, கச்சபேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர், காமாட்சி, வரதராஜர், பல கோவில்லாம் இருக்குது, எல்லாத்தையும் அழிச்சுன்னு போயிட்டுக்கிறது, இந்த கோவிலெலாம் அழிச்சுன்னு போகணும்னு சொல்லிட்டு, அதில் முக்கியமாக வியாசசாந்தாலீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு அழிச்சுன்னு போ, அந்த கோவிலோட புராணம் என்ன அப்படிங்கிறத இவாளுக்கெல்லாம் சொல்லும் அப்படின்னா, அதை சொல்லி அங்கே போய் தரிசனம் பண்ணி வை அப்படின்னா, என்ன ஸ்பெஷலாக இந்த வியாசசாந்தாலீஸ்வர கோவில் புராணத்தை மட்டும் சொல்லி பெரியவா அதை தரிசனம் பண்ண சொல்கிறா அப்படின்னா, அதுக்கு முக்கியமான ஒரு பின்னணி இருக்குது. வள்ளம் வந்திருக்கிறவா காசியிலேருந்து வந்திருக்கா பல பேர். இந்த வியாசசாந்தாலீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவில், அதோட புராணம் என்ன, ஸ்தல புராணம் என்ன அப்படின்னா, வியாசாச்சாரியர் காசியில் இருந்தார், காசியில் இருக்கிறதே விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு தொகுத்தர், இன்னும் பல விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணினர், அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒன்று வருது, அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷத நசந்தி சகலாரோகாத் சத்தியம் சத்தியமதாமியம் அப்படி இல்லாம சொல்கிறது இல்லையா, அதில் ஒன்று வருது, வேதாசாஸ்திர பரம் நாஸ்தி ந தெய்வம் கேசவாத் பரம் அப்படின்னு சொல்கிறது என்ன பண்ணார், உத்திடுச்ச புஜமுச்சதே அப்படின்னு சொல்கிறது, கையை தூக்கிண்டு சொன்னாராம், வேதசாஸ்திரத்துக்கு மீறின பிரமாணம் எதுவும் கிடையாது, கேசவனுக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது அப்படின்னு கையை ஒசத்தி சத்தியம் பண்ணினர் வியாசர். இதை பார்த்துருந்தார் நந்திகேஸ்வரர், நந்திகேஸ்வரருக்கு ரொம்ப வருத்தமாக பெடுத்து கோபம் வந்துடுத்தோம், காசிங்கிறது விஸ்வேஸ்வர க்ஷேத்திரம், பரமேசிவ க்ஷேத்திரம், அந்த சிவக்ஷேத்திரத்தில் இருந்துட்டு இவர் தைரியமாக கையை ஒசத்தி கேசவனுக்கு அண்ணியில் பரம் கிடையாது, கேசவனை விட்டால் வேறு தெய்வம் கிடையாதுன்னு இவர் சத்திய பிரமாணம் பண்ணுறாரு அப்படின்ட்டு அவருக்கு கோபம் வந்துட்டோம். அதனால் என்ன பண்ணினார், காசியிலே நின்றுட்டு இப்படி பரமேஸ்வரனை அவமதிக்கிறாப்பில் நீ இப்படி சொன்னதுனால உமக்கு தூக்கின கையை தூக்கினபடியே இருக்கட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். சாபம் கொடுத்ததோடு இல்லை, இது சிவக்ஷேத்திரம், இனிமேல் நீ காசிக்குள்ளே வரப்படாது அப்படின்னு ஆணை பண்ணிட்டார். அதனாலேயே காசிக்கு அக்கறையில் பார்த்தா கங்கை கரையில் அந்த பக்கத்தில் வியாச காசி அப்படின்பா, வியாசர் அங்கே இருந்தார் அப்படின்னு சொல்லுவா. இது மாதிரி ஸ்தல புராணம் இது அங்கே நடந்தது, இது ரொம்ப வருத்தமாக இருந்தது வியாசாச்சாரியாளுக்கு. அப்புறம் தான் அவர் ஃபீல் பண்ணினர், நாமளே இப்படி ஏதோ விஷ்ணு வேறு சிவன் வேறுங்கிறாப்பில் நாம் ஒரு பாவம் எல்லாருக்கும் வராப்பில் நாம் நடந்துட்டுமே அப்படின்னு வியாசாச்சாரியாளுக்கு ரொம்ப மனசு தாபமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணினர், வருத்தப்பட்டுன்னு நந்திகேஸ்வர்கிட்ட சொன்னார், இது மாதிரி சொல்லிவிட்டேள், எனக்கு சாபம் கொடுத்துட்டேள், என் கையும் தூக்கினகையும் தூக்கினதாக போய் எடுத்து தப்பு தான், நானே ஹரிகர பேதம் வராப்பில் எதுவும் சொல்லியிருக்கக்கூடாது, இப்படி தெரியோ என்னோடய உற்சாகத்தில் சொல்லிட்டேன், அதனால் எனக்கு சாப விமோச்சனம் வேணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க உடனே நந்திகேஸ்வரர் சொன்னார், விஷ்ணு க்ஷேத்திரத்தில் போய் சிவனை குறித்து தபஸ் பண்ணி பரமேஸ்வரன் அனுகிரகத்தினால உம்ம கை சரியாகட்டும் அப்படின்னு சொல்ல, எங்கே போகிறது அப்படின்னர், காஞ்சிபுரத்துக்கு போங்கோ அப்படின்னர், காஞ்சிபுரம் அங்கே வந்து தபஸ் பண்ண சொன்னார். இந்த காஞ்சிபுரத்துலேயும் சிவகாஞ்சி விஷ்ணு காஞ்சி அப்படின்லாம் இருக்கிறாப்புல, இந்த வரதராஜர் கோவில் அதை சுற்றி இருக்கிறதுக்கெல்லாம் பேர் விஷ்ணு காஞ்சி அப்படின்னு பேர், விஷ்ணு க்ஷேத்திரம், காஞ்சிபுரம் ஒன்று தான் சிவனுக்கும் உகர்ந்த க்ஷேத்திரம், பஞ்சலிங்க க்ஷேத்திரத்தில் பிருத்திவி க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாம்பரேஸ்வர் பரமேஸ்வரனுக்கு ரொம்ப தலையாய க்ஷேத்திரம், விஷ்ணுவுக்கு வரதராஜர் அப்படின்னு வைஷ்ணவத்தில் பெருமாள் கோவில் அப்படின்னாலே காஞ்சிபுரம் தான் அப்படிங்கிறாப்புல விஷ்ணு காஞ்சின்னு வரதராஜர் இருக்கிற க்ஷேத்திரம், அம்பாளுக்கு சாக்தர்களுக்கெல்லாம் ராஜராஜேஸ்வரியாக இருக்கிற காமாட்சி இருக்கிற க்ஷேத்திரம், முருகனுக்குன்னு குமரக்கோட்டம் இருக்குது, க்ஷேத்திரமே துண்டீர மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கணபதி க்ஷேத்திரம், இப்படி எல்லா தேவதைகளுக்கும் உகந்தது இந்த காஞ்சிபுரம். அதில் இந்த விஷ்ணு காஞ்சியில் வந்து வரதராஜ க்ஷேத்திரத்தை எல்லைக்குள்ள வியாசர் தபஸ் பண்ணி பரமேஸ்வரனை குறித்து தபஸ் பண்ண பரமேஸ்வரன் பிரத்யட்சமாகி அவரோட அந்த சாபத்தை போக்கினர். அதுக்கப்புறம் கை கீழே இறங்கித்து இங்கே தான் வந்து வியாசருக்கு மனசு சாந்தி அடைஞ்சுது. ஏன்னா அங்கே ஏதோ காசியில் சொல்லது போக இப்படி நந்திகேஸ்வர சாபத்துக்கு ஆளாக மனசு ரொம்ப தாபப்பட்டிருக்கும் இல்லையோ, தவிச்சுது. அதனால இங்கே அந்த சாபத்தை போக்கிக்கிறதுக்கு காசியிலே முடியல, காசியில் சாபத்தை வாங்கிட்டார், காசியில் மனசு திருப்தி அடையலை, சாந்தம் அடையலை, அதனால நந்திகேஸ்வரோட ஆக்ஞையினால திருப்பி இந்த காஞ்சிபுரத்துக்கு வந்து இங்கே தபஸ் பண்ணி தன்னோட சாபத்தையும் போக்கிண்டு மனசும்
திருப்தி அடைஞ்சுது, சாந்தம் அடைஞ்சுது. அதனால வியாசசாந்தாலீஸ்வரர் அப்படின்னு இந்த சுவாமிக்கு பேரு. கதையை சொல்லி வாளுக்கு அங்க தரிசனம் பண்ணி அப்படின்னு, ஏன்னா வந்திருக்கிற அத்தனை பேரும் பத்தியா ஒரு சாபம் கிடைச்சு கொடுத்துன்னா அது காசியில கூட நமக்கு போக முடியல. அப்படி காசியில கூட போக்க முடியாத சாபத்தை இந்த காஞ்சியில வந்தா போக்கிக்கலாம். அதனாலதான் இது ஒரு இன்ச்சு கூட அப்படின்னு சொல்றா பெரியவா. விளையாட்டா சொல்ற வழக்கம் உண்டு, காசி காஞ்சி பார்த்தேன்னா எழுத்துல நடுப்புற காசி அப்படிங்கிறோம், கா இஞ்சி அப்படின்னா காஞ்சி அப்படிங்கிறோம். ஒரு இன்ச்சு கூட இருக்கு அந்த காஞ்சியில இருக்கிற இஞ்சியை எடுத்துட்டா நடுப்புற காசின்னு ஆயிடும். அதனால ஒரு இன்ச்சு கூட அப்படின்னு விளையாட்டா சொல்ற வழக்கம் உண்டு. விளையாட்டு இல்லை, அது வாஸ்தவத்திலும் அப்படிதான் அப்படின்னு மோட்சபுரியில ஒன்னா சொல்லியிருக்கிறதுனால இந்த காஞ்சிபுரத்தை அதோட பெருமையை சொல்லி இந்த வியாசசாந்தாலீஸ்வரோட இந்த கதையெல்லாம் சொல்லி அங்க போய் தரிசனம் பண்ணிவை அப்படின்னு சொல்லி அழைச்சின்னு வந்தா. வாழ்க்கெல்லாம் இந்த காசி பண்டிதாளுக்கெல்லாம் ரொம்ப புதுசா இருந்தது. பல பேர் நாமளும் பல கோவிலுக்கு போறோம், பல ஊருக்கு போறோம், பல க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போறோம். நாம போறது ஏதோ போய் பார்த்துட்டு வரமே ஒழிய உள்ளுக்குள்ளே போனால் இது மாதிரி பல க்ஷேத்திரங்கள் இருக்கு. இந்த காஞ்சிபுரத்தில் பார்த்தா ஒவ்வொரு சின்ன சின்ன கோவில் மாதிரி இருக்கும். ஒன்று பார்த்தா ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். அந்த சுவாமிக்கெல்லாம் எப்பேற்பட்ட மகிமையெல்லாம் இருக்குது, எப்பேற்பட்ட மகான்கள்லாம் பூஜை பண்ணியிருக்கா, என்னென்னலாம் வரப்பிரசாதி அப்படிங்கிறதெல்லாம் அங்கே நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வியாசருக்கு சாப விமோச்சனம் அடைஞ்சது, அவருக்கு சாந்தம் ஏற்பட்டது, மனசு திருப்தியாச்சு, அதனால வியாசசாந்தாலீஸ்வரர் அப்படிங்கிறோம். காசியில் அவர் என்ன சொன்னார், கேசவனுக்கு மேலே கிடையாது, விஷ்ணுக்கு மிஞ்சின பரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தானே இவர் சாபத்தை வாங்கிட்டார். அந்த விஷ்ணுக்கே எப்படி சாபம் ஏற்பட்டது, அந்த சாபம் போக்கித்து போகப்பட்டது இந்த காஞ்சிபுரத்தில் அப்படிங்கிறது, அதுக்கும் ஒரு புராணம் இருக்குது, அங்கே ஒரு ஸ்தலம் இருக்குது. காஞ்சிபுரத்தில் காமாட்சியோட தெற்கு வீதியில் பார்த்தீங்கன்னா, தெற்கு மாட வீதியில் அதுதான் பெரிய வீதி. அதில் ராமாஸ்கேஃப் அப்படின்னு அதுக்கு பக்கத்தில் நாலு கட்டடம் தள்ளினாக்க ஒரு விறகு தொட்டி, அந்த விறகு தொட்டிக்கு உள்ளுக்குள்ள ஒரு கோவில், அந்த சுவாமிக்கு பேர் ஹரிஷாப பயஹரேஸ்வரர் அப்படின்னு பேர். என்ன புதுசா இருக்கு ஹரிஷாப பயஹரேஸ்வரர் அப்படின்னா, அதுக்கு அந்த புராணம் சொல்றது விஷ்ணுவுக்கு பிருகுங்கிற மகரிஷினால சாபம் கிடைச்சது ஏற்பட்டது. அதாவது விஷ்ணுக்கு இது எதுக்கு எதனால சாபம் வந்தது அப்படின்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அப்பப்போ யுத்தம் நடந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கிறதே ஒரு சமயம் தேவர்களோட கை ஓங்கி இருக்கும், ஒரு சமயம் அசுரர்களோட கை ஓங்கி இருக்கும். இது மாறி மாறி தான் இருக்கும் எப்பொழுதுமே. அது மாதிரி தேவர்கள் கை ஓங்கி இருந்தது, அசுரர்களுக்கு ரொம்ப பலகீனமாக போயிட்டா. அவளால் இனிமேல் போர் புரிய முடியாது அப்படிங்கிறதுனா ஓடி ஒளிஞ்சுட்டா எல்லாரும். இவாளோ தேவதைகள் எங்கே போனாலும் துரத்தின்னு வந்துருவா, இவாளை அடிப்பா. அப்படி இருக்கிறதே என்ன பண்ணார், பிருகுவோட ஆசிரமத்துக்கு போய், அப்போ பிருகு இல்லை அவரோட மனைவி இருந்தா, பிருகுவோட பத்னி இருந்தா, அங்கே போய் இவாள்லாம் சரணம்னு விழுந்தா. எங்களை இவாள்லாம் துரத்தின்னு வரா, எங்களை சம்ஹாரம் பண்ணிடுவா போல இருக்கு, அதனால நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னோடனே, ஸ்திரீ யோல்யோ பாவம் எல்லாரும் வந்து விழர்த்து, சரி எல்லாருங்கோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு எல்லாரும் உள்ளே போங்கோ அப்படின்னு விட்டா. தன்னோட ஆசிரமத்துக்குள்ளே எல்லா அசுரர்களையும் அனுப்பிச்சிட்டா. இந்த அம்மா வாசல்லையே நின்றுருக்கா. இப்போ இந்திராதி தேவதையெல்லாம் வந்தா, அவள் என்ன பண்ணிட்டா, இவளை காணும் அப்படின்னோடனே இங்கே வர ரிஷியோட ஆசிரமத்தில் ஒளிஞ்சுன்னுக்கான்னு தெரிஞ்சோடனே, நாம போனால் ஏதானும் ஆகிட போகிறதேன்னு விஷ்ணுகிட்ட போய் சொன்னான். இவாளெல்லாம் போய் அங்கே ஒளிஞ்சுன்னுருக்கா, ஒரு ரிஷியோட ஆசிரமத்திலேயே அசுரெல்லாம் போய் ஒளிஞ்சுன்னுருக்கா, அதனால் எப்படி தீர்த்து கட்டுறதுன்னு புரியல, நீங்கள் தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு விஷ்ணு என்ன பண்ணார், தன்னோட சக்கராயுதத்தை வந்தார். இவாளை அசுரர்களை சம்ஹாரம் பண்ணணும். அப்போ வாசலில் இந்த அம்மா நிற்கிற, உள்ளுக்குள்ளே போய் சம்ஹாரம் பண்ணணும்னா இந்த அம்மா தடுக்கிறா. எங்கிட்ட சரணம்னு வந்துட்டா, எங்கிட்ட கதின்னு வந்துட்டா, நான் அவளை ஒன்றும் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன், என்னை மீறி நீ உள்ளுக்குள்ளே போய் அவளை சம்ஹாரம் பண்ணப்படாது அப்படின்னா, அப்போ விஷ்ணு கோவம் வந்துடுத்து, என்ன பண்ணின்னு இந்த சக்கராயுதத்தை இந்த அம்மா மேலே ஏவிட்டு அந்த பிருகுவோட பத்தினியோட தலை அருந்து விழுந்துடுத்து. இந்த சமயத்தில் பிருகு மகரிஷி வந்துட்டார். வந்தால் அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து, விஷ்ணு மேலே கோபம் வந்தது. ஏன் அப்படின்னா, பத்தினியை கொண்டுட்டார், ஒரு ஸ்திரீன்னு கூட பார்க்காத கொண்டுட்டார், மூணாவது தன்னோட மாமியார். ஏன்னா இந்த பிருகுவுக்கு பத்தினியாக, இந்த பிருகுவுக்கும் பிருகு பத்தினிக்கும் தானே குழந்தையா மகாலட்சுமி வந்ததுனாலே பார்கவி அப்படின்லாம் பேர் இருக்குது. அதனால் மாமியாருங்கிற ஒரு முறையும் இருக்குது, ஸ்திரீயாகவும் இருக்கா. அவ என்ன சொன்னான், தங்கிட்ட அபயம்னு வந்தவாளை காப்பாத்துறேன்னு தான் சொன்னான். அதனால் அவளையும் தீர்த்து கட்டிட்டதுனால என்ன பண்ணார், இவர் சாபம் கொடுத்த, நான் இப்போ உனக்கு சாபம் கொடுக்குறேன், நீ பூலோகத்தில் போய் பத்து தினம் மனுஷனா, நீ பூலோகத்தில் போய் பிறந்து பிறக்க கடவுது அப்படின்னு இவர் சாபம் கொடுத்துட்டார். இதை வாங்கிட்டு
விஷ்ணு. ஏன்னா எப்பொழுதுமே ரிஷிகள் கொடுத்த சாபத்தை யாராக இருந்தாலும் ஏத்துன்னு தான் ஆகணும். இப்படி விஷ்ணுவை போய் பூலோகத்தில் பறக்க முடியுமா, பத்து தரம் பறக்க முடியுமா, சாபம் கொடுத்துட்டார் பிருகுங்கிற மகர்ஷி. இது விஷ்ணுவுக்கு ரொம்ப மனசு தாபமாக இருந்தது. ஒரு ஸ்திரீ ஹத்தியும் ஆகிடுத்து, இது மாதிரி ஒரு சாபத்துக்கும் ஆளாயிட்டமேன்னு அப்படி என்ன பண்ணலாம், எப்படி இந்த சாபத்தை போக்கிக்கிறது, இந்த பாபத்திலேருந்து விலகிறது அப்படிங்கிறது என்ன பண்ணார், தபஸ் பண்ண ஆரம்பிச்சர். அப்போ தான் இந்த காஞ்சிபுரம்ங்கிற இடத்துல வந்து, மகாட்சேத்திரமான காஞ்சிபுரத்தில் வந்து பரமேஸ்வரனை குறித்து தபஸ் பண்ணி தன்னோட சாப விமோச்சனத்தை கேட்கறதே பரமேஸ்வரன் பிரத்யட்சமாகி கவலைப்படாத ஒரு மகரிஷி சாபம் கொடுத்துருக்கு. சாபமாக இருந்தால் கூட இதுவும் உலகத்துக்கு நல்லதுக்காக தான் இருக்கும். ஏன்னா ரிஷிகள்லாம் எது பண்ணினாலும் ஒரு நல்ல காரியத்தை உத்தேசித்து தான் பண்ணுவா. அவர் கொடுத்த, அவர் என்ன பண்ணார், பத்து தரம் பிறக்கணும் அப்படின்னு சொன்னார், பரவாயில்ல அப்படின்ட்டு தசாவதாரம் பண்ணி அப்போது நீ இந்த ராட்சசாலாம் நீ வதம் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், அதனால் கவலைப்பட வேண்டாம். அவர் கொடுத்த சாபமே உனக்கு ஒரு பெரிய பூஷணமாக ஆகட்டும், உனக்கு பெரிய அனுகிரகம் ஆகட்டும், தசாவதாரம் பண்ணிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துறதுனால விஷ்ணுவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஏற்பட்டது. அப்படி விஷ்ணு பூஜை பண்ணின சுவாமிக்கு பேர் தான் ஹரிஷாப பயஹரேஸ்வரர் அப்படின்னு பேர். விஷ்ணுவோட சாபத்தில் ஏற்பட்ட பயத்தை போக்கினவர் அப்படிங்கிறதுனால ஹரிஷாப பயஹரேஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுற வழக்கம். இப்படி நம்ம புறத்தை பார்த்தா பிரம்மாவோட சிரசை கொய்ந்துட்டார் அப்படிங்கிறதுனால அந்த பிரம்மஹத்தி தோஷம் போகிறதுக்காக விஷ்ணுவை பூஜை பண்ணினார் அப்படின்னு திருக்கண்டியூர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்திலாம் ஸ்தலபுராணம் சொல்றது. பரமேஸ்வரன் விஷ்ணுவை குறித்து பூஜை பண்ணி தன்னோட சாபத்தை போக்கினர் அப்படின்னு. இங்கே என்னடான்னா விஷ்ணு தன்னோட சாபத்தை போக்கிக்கிறதுக்காக பரமேஸ்வரனை பூஜை பண்ணினர் அப்படின்லாம் வருது. புராணங்களே மாதிரி பல விஷயங்கள்லாம் வருது. இதை வச்சுட்டு நாம் பார்த்தோம்னா என்ன பண்ணுறது தெரியுது அப்படின்னர். இப்போ இவர் அவரை பூஜை பண்ணி அவரோட சாபத்தை இவர் போக்குறார், இவர் அவரை பூஜை பண்ணி அவரோட சாபத்தை போக்குறேன்னா இப்போ நிஜமாவே யார் பெரியவர் அப்படிங்கலாம் நமக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா. இந்த சந்தேகம் போக்கணுங்கிறதுக்காக தான் வியாசாச்சாரியர் முதலானவர்கள்லாம் இப்படிலாம் புராணங்கள்லாம் எழுதி வச்சிருக்கா. என்ன நமக்கு ஒன்னையே பார்த்தாக்க ஒன்னே இதுதான் பெருசாக்கும் அப்படின்னு தோணும், இன்னொன்னே பார்த்தா இதுதான் பெருசாக்கும்னு தோணும். அப்படி நமக்கு ஒரே மாதிரி அந்த மாதிரி பாவம் வந்துடக்கூடாது, எல்லாம் ஒன்று தாங்கிற பாவம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தானும் இவர் அவர்கிட்ட தோத்ததாகவும் அவர் இவர்கிட்ட தோத்ததாகவும் இவர் சாபத்தை அவர் போக்கினதாகவும் அவர் சாபத்தை இவர் போக்கினதாகவும் பரமாதிரி இது மாதிரி பலவிதமான கதைகள்லாம் வரப்படுறது சொல்லப்படுது. அப்படிதான் இங்கேயும் விஷ்ணுவோட சாபத்தையும் போக்கின ஹரிஷாப பைஹரேஸ்வரர் அப்படின்னு இப்படி பல க்ஷேத்திரங்கள் இந்த காஞ்சிபுரத்தில். இதெல்லாம் கொண்டு போய் பெரிவாக காமிக்க சொன்னா, முக்கியமானது இதெல்லாம் இதெல்லாம் காமிக்க சொன்னா. அதில் இன்னொரு க்ஷேத்திரம் திருமேர்த்தளி அப்படின்னு ஒன்று, பஸ்சிமாலயம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவா. அது எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரத்தில் பிள்ளையார் பாளையம் அப்படின்னு இருக்குது, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த பிள்ளையார் பாளையத்தில் இருக்கிற பேருக்கு பேர் அவருக்கு பஸ்சிமாலயம்னு பேர், திருமேத்தளி அப்படின்னு பேர், சுவாமி பேர் திருமேத்தளிநாதர் அப்படின்னு பேர். ஞானசம்பந்தர் பதிகம் பாடின ஸ்தலம். அந்த ஸ்தல புராணத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னா, மகாவிஷ்ணுவுக்கு ஸ்வரூபத்தோடு தான் எங்கேயா இருந்தாலும் கோவில் அப்படின்னா புருஷா கிருதியா சங்க சக்கரதா பாணியா இப்படி இல்லைன்னா இருக்கிறாப்புல இருக்கும். சிவங்கோவில்னு பார்த்தேன்னா லிங்காகாரமாக தான் இருக்கும். இதுக்கெல்லாம் பெரிய தத்துவம் உண்டு. அதாவது வேதம் சொல்றது சாஸ்திரம் சொல்றது முடிஞ்ச முடிவாக அது பரபிரம்மமாக இருக்கிறதே அது நிர்குணமாக இருக்கு. நிர்குணம் அப்படின்னாலே அதுக்கு நாம ரூபம் எதுவும் இல்லாத அரூபமாகவும் இருக்கு. அப்படி நிர்குணமாக அரூபமாக இருக்கிறது சகுணமாக உருவத்தோட ரூபத்தோட வருது. அந்த உருவத்தோட ஸ்வரூபத்தில் நாம உபாசிக்கிறோம். இந்த உருவமாகவும் இருக்கிறதுக்கும் அருவமாகவும் இருக்கிறதுக்கு முன்னால் நடுப்புற ஒன்றா என்ன இருக்குது அப்படின்னர். இந்த அருவமாக இருந்தது, அருவமாக இருக்கிறது உருவமாக ஆக போகிறது, அந்த அருவத்துக்கும் உருவத்துக்கும் நடுப்புற ஒன்றா வந்தது, அது என்ன அரு உருவத் திருமேனி அப்படின்னு சொல்வார். அந்த அரு உருவத் திருமேனி தான் சிவலிங்கம் அப்படிங்கிறது. சிவலிங்கத்தை பார்த்தேன்னா உருவம், ஆனால் உருவம்னா கண்ணு மூக்கு நாக்கு இது மாதிரிலாம் பர்ஃபெக்டாகவும் கம்ப்ளீட் உருவமாகவும் இல்லை. அது அருவம்னு சொல்ல முடியாது, உருவம் பூர்ணமான உருவம்னு சொல்ல முடியாது. அதனால தான் அரு உருவத் திருமேனி அப்படின்னு சொல்லுவா. அருவமாகவும் இருக்கன்னு உருவமாகவும் இருக்கன்னு நிர்குணமாகவும் இருக்கு சகுணமாகவும் இருக்குங்கிற பெரிய தத்துவத்தை காமிக்கிறது தான் லிங்கஸ்வரூபம். இப்படி நமக்கும் இருக்கணும்னு விஷ்ணுவுக்கு ஆசை வந்தது. அதனால பரமேஸ்வரனை குறித்து என்ன பண்ணினர், இந்த திருமேத்தளி அப்படிங்கிற இடத்துல வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணுறார், தபஸ் பண்ணுறார். அப்படி தபஸ் பண்ணின்னு இருக்கிறதே வந்த ஞான சம்பந்தர் பரமேஸ்வரன் மேற்கு பார்த்துட்டு இருக்க இந்த லிங்க திருமேனி, விஷ்ணு கிழக்க பார்த்துட்டு அவரை பார்த்து தபஸ் பண்ணின்னு இருக்கார் உருவத்தோட. இவர் என்ன பண்ணினார், வந்த பின்னால் வந்த ஞான சம்பந்த பின்னாலேருந்து பார்த்து அந்த
திருமேத்தளிநாதரை பார்த்து தேவாரம் பாடம் வச்சு, இப்படி தேவாரம் பண்ண ஞானசம்பந்தர் பாடினா கேட்பானே, அப்படியே மனசு உருகி பாடுறதே, இதை கேட்டுருந்த அந்த விஷ்ணுவுக்கு அப்படியே உருகி போயிட்டார், பக்தியில் உருகி கரைஞ்சு போயிட்டார், உருகிட்டார். ஒரு ஆளாக இருக்கிற அப்படியே உருகினாக்க மெழுகு, இப்படி பெரிய மெழுகு கேண்டிலாக இருக்கும், அது ஏற்றினோன்னு உருக ஆரம்பிச்சுருத்துனா அப்படியே எல்லாம் கீழே போய் ஒன்றா ஒரு குமிஞ்சாப்பில் ஆகிடும் இல்லையா, அப்படி உருகி அப்படியே ஒரு லிங்காகாரமாகிட்டார். எப்படியே உருகினார், பாதம் வரைக்கும் உருகி எடுத்து, மேலேந்து தலையிலேருந்து ஆரம்பித்து பாதம் வரைக்கும் எல்லாம் உருகி போயிடுது. இப்படி விஷ்ணுவுக்கு ஆசையாக தானே நம்மளும் அருவுருவ திருமேனி லிங்காகாரமாக ஆகணும்னு தானே, அப்படி உருகினத்தினாலே அங்கே என்னென்ன பார்த்தேன்னா ரெண்டு லிங்கம், ஒன்று பிராச்சீனமாக இருக்கிற திருமேத்தளிநாதர் அப்படிங்கிற பரமேஸ்வரன், இந்த விஷ்ணு அப்படியே பக்தியில் உருகினத்தினால அவருக்கு ஓத உருகீஸ்வரர் அப்படின்னு பேர். ஞானசம்பந்தர் தேவாரம் ஓதினர், அதை கேட்டு இவர் உருகினாரோ இல்லையோ அதனால ஓத உருகீஸ்வரர்னு பேர். இது விஷ்ணு, அங்கே விஷ்ணுவுக்கும் லிங்க திருமேனி அப்படின்னா இந்த காஞ்சிபுரத்தில் திருமேத்தளியில் பார்த்தேள்னாலே அந்த இடத்துல மூலஸ்தானத்தில் லிங்காகாரமாக இருக்கும். விஷ்ணு பாதம் உருகலை, அதுக்கு வரைக்கும் தானே உருகித்த, அதனால சிவலிங்கத்துக்கு முன்னால் பாதத்தோடையும் இருக்கும். இப்படி இருக்கிற ஒரு அபூர்வமான க்ஷேத்திரம் இந்த திருமேத்தளி அப்படிங்கிறது. இதெல்லாம் கொண்டு காமிக்க சொன்னா பிரிவா, இப்படி ஒவ்வொரு சின்ன கோவில் மாதிரி இருக்கும், ஒவ்வொரு கோவிலுக்கும் எப்படி இல்லாம் ஸ்தலபுராணம் இருக்கு, இங்கே எப்படி இல்லாம் தேவதைகள்லாம் வந்து பூஜை பண்ணிங்க, எல்லா அருவிகளும் எல்லா தேவதைகளும் பல பேரும் வந்து இங்கே உபாசிச்சிருக்கா, ஈஸ்வரனை கிருப்பையை அடைஞ்சிருக்கா அப்படின்லாம் சொல்லி இதை எல்லாத்தையும் காமிச்சுட்டு வர சொல்லி இதெல்லாம் சொல்ல சொல்லி இந்த வெங்கடகிருஷ்ண சாஸ்திரியில விட்டு இந்த புராணங்கள்லாம் சொல்லி சொல்லி இந்த காசியிலேருந்து வந்த பண்டிதா இன்னும் எல்லா பண்டிதாளுக்கும் தரிசனம் பண்ணுவே அப்படின்லாம் சொன்னான். இப்படி தான் அவள் எல்லா இடத்தையும் பண்ணி வச்சுன்னு வந்தால் இந்த பண்டிதாளுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன காஞ்சி அப்படிங்கிறது, நாம் ஏதோ விளையாட்டுக்கு ஒரு இன்ச்சு கூட அப்படின்னு சொன்னால் கூட, காசியை விட ஒரு இன்ச்சு கூடன்னா கூட விளையாட்டுக்கே சொல்ல வேண்டாம், நிஜமாகவே சொல்லலாம், ஒத்துக்கலாம், இது ஒரு இன்ச்சு என்ன எத்தனை இன்ச்சு வேணாலும் கூடையாக இருக்கும், மோட்சபுரிகளில் ஒன்றும் அப்படின்னு சொல்லி அவள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாள். இப்படி பெரியவா இந்த வித்வான்களுக்கெல்லாம் இந்த தரிசனம்லாம் பண்ணி வச்சுட்டு அந்த காஞ்சிபுரத்தில் இருந்துருக்கிறதே, ஒரு நாளைக்கு காமாட்சி கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு போகிறா, சாயந்தரம் அபிஷேகத்துக்கு போகிறா. போய் காமாட்சி கோவில் உள்ளே போன பெரியவா என்னமுன்னா திடீர்னு ஏதோ பேச்சு இருந்து, அப்போது கூட இருக்கிறவள்கிட்ட சொல்கிறா, ஏய் நான் தாண்டா நாராயணன், நான் தான் நாராயணன், நான் தான் நாராயணன் அப்படின்னு மூணு தரம் மாரில் தட்டின்ட்டு, நான் தான் நாராயணன், நான் தான் நாராயணன், நான் தான் நாராயணன் அப்படின்ட்டு அதுக்கு மேலே வியாக்கியானம் பண்ணுறா. இப்போ காமாட்சி அபிஷேகத்துக்கு எதுக்குன்னு, என் தங்கைக்கு அபிஷேகம் ஆறுதோ அதை பார்க்கறதுக்காக வரேன் அப்படின்னா, விஷ்ணு சகோதரி தானே அம்பாள், அதனால் தங்கைக்கு அபிஷேகம் ஆறுது அதை பார்க்க வராரோ நாராயணன். இதை பெரியவா தன் வாயால் சொன்னது. பல சந்தர்ப்பங்களில் தான் நாராயணன் அப்படின்னு சொல்லியிருக்கா, பரமேஸ்வரன் சொல்லியிருக்கா. இப்போ எதுக்கு அப்படின்னர், விஷ்ணு இனிமேல் இங்கே இப்போ ஜபம் பண்ணினர், தபம் பண்ணினர், அவரோட சாபத்தை போக்கின்றர் அப்படின்லாம் சொல்கிறதே நமக்கு மனசுக்குள்ளே ஒரு கல்மஷம் தோணலாம், அப்படி இல்லாத இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பலருக்கு பெரியவா தான் தான் நாராயணன், தான் நாராயணன், தான் தான் நாராயணன் அப்படின்னு இந்த காமாட்சி கோவிலில் போகிறதே சொல்கிறா. இப்படிலாம் சொல்லிட்டு அங்கே இருக்கிறதே ஒரு நாளைக்கு யாத்திரை கிளம்புறா. அது எப்போ அப்படின்னா 1978 ஏப்ரல் மாதம் 15 சனிக்கிழமை, அன்றைக்கி தமிழ் வருஷப்பரப்பு, அந்த தமிழ் வருஷப்பரப்பு காலயுக்தி அப்படிங்கிற வருஷ தமிழ் வருஷப்பரப்பு அன்னைக்கு காலங்கார்த்தால விடிகார்த்தால 3 பெரியவா ஏந்துண்டா, ஏந்துண்டு நேராக காமாட்சி கோவிலுக்கு வந்து அங்கே அந்த குளத்தில் ஸ்நானம் பண்ணிவிட்டு அம்பாளை விஸ்வரூப தரிசனம் பண்ணிட்டு காஞ்சிபுரத்தில் மடத்துக்கு வந்து அங்கே சுரேஸ்வராச்சாரியர்கள் ஆச்சாரியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு நேராக யாத்திரையை தொடங்குறா. இந்த 1978 பெரியவா யாத்திரை கிளம்புறதே, பெரியவாளோட வயசு 84 வயசில் பெரியவா யாத்திரையை தொடங்கினா, இந்த யாத்திரையை தொடங்குறதே இது ரொம்ப சுவாரஸ்யமான யாத்திரை. இதில் என்னென்னலாம் நடந்தது, எந்தெந்த ஊருக்கெல்லாம் போனால் அப்படின்னு நம்ம தொடர்ந்து விவரமாக பார்க்க போகிறோம். அப்படி இருக்கு அப்படி இந்த யாத்திரைக்கு போயின்னு இருக்கிறது இருக்கிறதே என்னென்ன நடக்குது பின்னால் பார்க்க போகிறோம். இந்த காஞ்சிபுரத்தில் தேனம்பாக்கத்தில் இருக்கிறதையே இவா தினம் வரதராஜ சுவாமி பிரதட்சிணம் பண்ணுவா, காலங்கார்த்தாலேயோ சாயந்தரமோ எப்போவோ பக்கத்தில் சிவாஸ்தானத்தில் இருந்ததுனால விஷ்ணு சஹஸ்திரநாமம் சொல்லிட்டு வரதராஜரோட மாட வீதியில் பிரதட்சிணம் பண்ணுறது அப்படின்னு ஒரு சம்பிரதாயமாக வச்சுருந்தா. இந்த 78 ஏப்ரல் மாதம் பெரியவா வடிகார்த்தால கிளம்பி வரத்து எல்லாரும் கூட இருந்தவாள் இதைத்தான் நினச்சிருந்தா. பெரியவா எப்பொழுதும் போல ஏதோ
வீதியில் மாட வீதியில் சஹஸ்ரநாம பிரக்ஷணத்துக்கு தான் போப்பிராளாக்கும் அப்படின்னு. அப்புறம் இந்த வரதராஜர் சந்நிதி வந்ததுக்கு அப்புறம் தான் பெரியவா தொடர்ந்து பெரிய காஞ்சிபுரத்துக்கு போறா அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தெரிஞ்சுது. சரி, அதுக்கப்புறம் காமாட்சி போய் தரிசனம் பண்ண போறாளுக்கும் அப்படின்னா அதே மாதிரி தரிசனம் பண்ணா, அதுக்கப்புறம் திரும்பி வந்துட போறாளுக்கும் அப்படின்னா மடத்துக்கு போனால் திரும்பி வர போறாளுக்குன்னா இப்படி பண்ணி பண்ணி கீழம்பின்னு பக்கத்தில் ஒரு கிராமம் அம்பிகாபுரம் அப்படின்னு பேர். அந்த கீழம்பியில தான் காஞ்சிகாம கோடி பீடத்தோட பூர்வாச்சாரியால் ஒருத்தரோட அதிஷ்டானம் இருக்கு. 60வது பீடாதிபதி அவரோட பிருந்தாவனம் சமாதி இருக்கிறது. அந்த கீழம்பியில போய் அன்னைக்கு பிக்ஷையெல்லாம் முடிச்சுட்டு ராத்திரி தங்கிப்ட்டு மறுநாளைக்கு திருப்புட்குழி அப்படிங்கிற இடம், அந்த திருப்புட்குழிக்கு தன்னோட யாத்திரையை தொடர்ற. இப்படி இருக்கிற பெரியவா இந்த யாத்திரையில திருப்புட்குழியில போறதே ஸ்ரீராம நவமி அன்னைக்கு. வருஷப்பிறப்பு அன்னைக்கு கிளம்பினா அப்படின்னு சொன்னோம், மறுநாளைக்கு ஸ்ரீராம நவமி. இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு திருப்புட்குழியில, திருப்புட்குழிங்கிறது பெரிய க்ஷேத்திரம், ஜடாயுக்கு ராமர் மோட்சம் கொடுத்த க்ஷேத்திரம் அப்படின்னு அதோட ஸ்தலபுராணம் சொல்லப்படுது. இந்த திருப்புட்குழியில் போய் ராமநவமியை தரிசனம் பண்ணி பெரியவா தொடர்ந்து யாத்திரையை தொடரப்போற, அதை நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை. வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல் சீரார் பவளம் கால் முத்தம் கயிரா ஏறும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து சீரார் பவளம் கால் முத்தங்கயிராக ஏறும் பொற்பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அறியான் நான் மலர்த்தாள் நாராயணன் அறியான் நான் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராகத்தந்தருளும் உத்தரகோசமங்கை ஆராமுதின் அருட்டாளினை பாடி உத்தரகோசமங்கை ஆராமுதில் அருள்தாளினை பாடி போரார் வேர்க்கண்மடவி பொன்னூசல் ஆடாமோ போரார் வேர்க்கண்மடவி பொன்னூசல் ஆடாமோ. மூன்றங்கிலங்
நங்கு நயனத்தன் மூவாத பாந்தங்கு தேவர்களும் காணாமலர் அடிகள் தேன் தங்கு தித்தித்து அமுதூரி தான் தெளிந்தங்கு ஊந்தங்கு நின்றூருக்கும் உத்தர கோசமங்கை போந்தங்கு இடை மருது பாடி குலமஞ்சை போன்றங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ போன்றங்கு அனநடையீர் பொன்னூசலாடாமோ. முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழா பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தன்னீர் எனக் கருளி தன் கருணை வெள்ளத்து மன்னூர மன்னு மணி உத்தரகோசமங்கை மன்னூர மன்னு மணி உத்தரகோசமங்கை மின்னேறு மாடவியன் மாளிகை பாடி மாளிகை பாடி பொன்னேறு பூங்குலையீர் பொன்னூசலாடாமோ. நஞ்சமரு கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தரகோசமங்கை அஞ்சொலாள் தன்னொடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுளே நின்று அமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி புஞ்சமார்வள் வளை பொன்னூசல் பொன்னூசல் ஆடாமோ ஆணோலியோ அறிவையோ என்று இருவர்
காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நாணாமே உய்ய ஆட்கொண்டு அருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தரகோசமங்கை கோணாறு பிறைச்சன்னி கூத்தல் குணம் பரவி பூணாறு வனமுலையீர் புன்னூசலாடாமோ மாதாடுபாகத்தன் உத்தரகோசமங்கை தாதாடு கொன்றைச்சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு என் தொல்புறவி தீதோடவண்ணம் திகழ பிறப்பருப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பான் போதாடு பூன்முலையே போதாடு பூன்முலையே பொன்னூசல் ஆடாமோ உன்னற்கரியதிர் உத்தரகோசமங்கை உன்னற்கரியதிர் உத்தரகோசமங்கை மன்னி போலிந்திருந்த மாமரையோன் தன் புகழே பண்ணி பணிந்திரஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் அணி மயில் போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்வாடி பொன்கொத்த பூன்முலையீர் பொன்னூசல் ஆடாமோ கோலவரை குடுமி வந்து குவலையத்து சால அமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிக பரிமேற்கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தரகோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி பூ
அகங்குழைந்து பொன்னூசல் ஆடாமோ. தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை, தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை, தங்குலவு சோதி தனியுருவம் வந்தருளி, எங்கள் பிறப்பறுத்திட்டு எம்பரமும் ஆட்கொள்வான் பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு பூன்முலையே பொன்னூசலாடாமோ. பொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல் சீரார் பவளம் கால் முத்தம் கயிராக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து சீரார் பவளம் கால் முத்தங்கயிராக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அறியான் நான் மலர்த்தாள் நாராயணன் அறியான் நான் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராகத்தந்தருளும் உத்தரகோசமங்கை அருட்டாளினை பாடி உத்தரகோசமங்கை ஆராமுதில் அருள்தாளினை பாடி போரார் வேர்க்கண்மடவி பொன்னூசல்
ஆடாமோ போரார் வேர்க்கண்மடவி பொன்னூசல் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம் கஞ்சிவய காமாச்சி தன் குழந்தாய் சங்கரே, கஞ்சிவய காமாச்சி தன் குழந்தாய் சங்கரே, குரு பெரியவாசரம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரம்.